ஒரு கால் பேடர் ஸ்டோனை டிசால்வ் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் இருக்கும்போது அதில் டைஜஷனுக்கு ஒரு எலிமெண்ட் இருந்தால் இது ஒரு டெஃபினட் இன்க்ளூஷனாக இருந்தால் இது ஒரு நிச்சயமாக அதில் சேர்த்து கொடுக்கும்போது நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா அங்கே அனுலோமனம் நிச்சயம் தேவை. அங்கேயும் ஆத்மானம் ஆட்டோப்பம் அந்த மாதிரி சிம்டம்லாம் இருக்கும். ஏப்பம் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். அதுக்கெல்லாமும் இது நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். ஸோ இதை ப்ரிஸ்கிரைப் பண்ணி டெஃபினட்டாக நீங்கள் பயன்பெறலாம். அண்ட் பத்தாவதுக்கு we have also added தாடி மாஷ்டக சூர்ணம் in this combination. தாடி மாஷ்டக சூர்ணம் எதுக்கு போட்டிருக்கோம் அப்படின்னா அதுக்கும் தீபனம் எஃபெக்ட் இருக்குது. ப்ளஸ் கட் ஹெல்த் வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். கிரகணின்ற அந்த விசாரத்துக்கு அது ரொம்ப பயன்படுன்றதுனால அதையும் சைட்டாக சேர்த்துருக்கோம். நன்றி.